ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இது வந்து ஃபோர்ட் மஸ்டாங். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்டவரோட காரு. ஸோ நான் கேட்டனால அவர் வந்து எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சார். அவருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். இந்த ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்டவரோட காரை எனக்கு ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்டவர் காலையில் ஜிம்க்கு எடுத்துகிட்டு போவார். அவர் சொல்வார் என்கிட்ட, நான் அதோட பெரிய கார்லாம் வச்சுருக்கேன், எவனும் மதிக்க மாட்டான். ஆனால் இந்த காரை எடுத்துகிட்டு போகணும்னு வச்சுக்கேன், அவன் சும்மா பைக்கில் போகிறவங்களாம் எனக்கு பயமாக இருக்கும். ஏன்னா அவன் திரும்பி நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னு. ஸோ அவ்வளோ வந்து க்ரேஸான ஒரு கார் இது. எங்கே பார்க் பண்ணாலும் செல்ஃபி ரொம்ப பேர் எடுத்திருக்காங்க இந்த வண்டியை. இந்த வண்டி 2 டோரு 2 ரோ சீட்டிங். ஆனால் பேக்கில் இருக்க சீட்டிங் வந்து நிச்சயமாக சின்ன குழந்தைங்க தான் உட்கார முடியும். இந்த ஸ்போர்ட்ஸ் கார் எல்லாமே கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்கும். ஆனால் என்னென்னா இந்த வண்டிகள்லாம் யங்ஸ்டர்ஸோட செக்ஸியான கார்ஸ். ஏன்னா இதெல்லாம் வந்து என்னென்னா இதோட சவுண்டு தான் வந்து இதோட பெரிய அட்ராக்ஷனு. ஸோ இதோட சவுண்டை நம்ம கேட்கணும் இல்லையா? கேட்கலாமா? 50 இயர்ஸ் கேளுங்க இப்போது. இந்த இன்ஜின்லாம் எனக்கு தெரியாது, அதனால் அதை மூடுங்க, சீக்கிரம் மூடுங்க. இப்போ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சவுண்ட் கேட்குறாங்க. ஓகே.